ஹாய்ங்க, நிறைய பேருக்கு முகூர்த்த வளையல்னால் ரொம்பவே பிடிக்கும். அதில் இப்போ நியூ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் ஆப்ஷன்ஸும் டிசைன்ஸும் புதுசாக கொண்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ டிசைன் முகூர்த்த வளையல் கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வளையல் நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியும் எவ்வளோ ஜொலிப்பாக அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரெகுலர் ஒர்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு மற்ற ஃபேன்சி பேங்கிளில் கிடைக்கக்கூடிய அதே சேம் ஃபினிஷ் இதில் உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் உங்களுக்கு மொத்தம் 6 கலர்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் தோடாவாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிள் டசன்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஒரு டசன் பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு குவாலிட்டியான பேங்கிள்ஸ் வேறு எங்குமே கிடைக்காது. அதுவும் இந்த அழகான முகூர்த்த வளையல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி அழகான பேங்கிள்ஸ் வர தீபாவளி நவராத்திரிக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.